துருக்கியும் சிரியாவும் வந்து 3 டெக்டானிக் பிளேட்ஸ் சேர்ற இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க. அரேபியன் பிளேட்டு, அனடோலியன் பிளேட்டு, யூரோஷியன் பிளேட்டு. அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து கான்ஸ்டண்ட்டாக மோஷனில் இருக்குன்னு சொல்கிறாங்க. எர்த்து கிரஸ்ட் வந்து 15 மேசிவ் டெக்டானிக் பிளேட்ஸ்லாம் ஆனதுன்னு சொல்கிறாங்க. 2 டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து ஜாயின் பண்ணுற இடத்த வந்து ஃபால்ட் லைன்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து ஓவர் கம் பண்ணிட்டு ஒரு டெக்டானிக் பிளேட் மேலே போச்சுன்னா அது நார்மல் ஃபால்ட்டுனும், ஒன்று ஸ்லைட் ஆகிட்டு கீழே போச்சுன்னா அது வந்து ரிவர்ஸ் ஃபால்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் ஸ்ட்ரைக் ஸ்லிப் வரும். இந்த ஸ்ட்ரைக் ஸ்லிப்னால தான் இப்போ ரீசெண்டாக துருக்கியில் வந்து எர்த்துக்காக் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளேட் வந்து யூரோஷியன் பிளேட் கூட கான்ஸ்டண்ட்டாக மோதிக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஃபால்ட்னால அங்கே வந்து ஹிமாலயன் வந்து எமர்ஜ் ஆகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க, வளர்ந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ துருக்கியில் வந்து எர்த்துக்காக் பார்த்தீங்கன்னா 300 வருஷமாக அந்த டெக்டானிக் பிளேட்ஸில் வந்து அக்குமுலேட்டட் ஸ்ட்ரெயின் எனர்ஜி வந்து ஸ்டோர் ஆனது வந்து ரிலீஸ் ஆனதான் காரணம்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கப்போ பில்டிங் கோட்ஸும் வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எர்த்துக்காக் வரப்போ பில்டிங் கோட்ஸ் ஃபாலோ பண்ணாமல் ஏதாவது பில்டிங் கட்டினாங்கன்னா அந்த இடத்துல இம்பாக்ட் வரும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங் கோட்ஸ் இருக்குது. அதை ஒழுங்காக என்ஃபோர்ஸ் பண்ணாட்டி நம்மளும் அந்த இம்பாக்டை ஃபேஸ் பண்ணுங்கிறத தெரிஞ்சுக்கணும்.